வெல்கம் டு த கிளாஸ் சில்ட்ரன். இன்றைக்கி கிளாஸில் நம்ம என்ன படிக்க போகிறோம் அப்படின்னாக்கா, அதாவது எப்படி ஃபஸ்ட்டு வந்து ஹிந்தியில் கற்றுக்கணும், ஹிந்தி வந்து நம்ம எழுத படிக்க கரெக்டாக கற்றுக்கணும் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு என்னென்ன லெட்டர்ஸ் அப்படின்றது நம்மளுக்கு ஞாபகம் இருக்கணும். ஸோ இந்த லெட்டர்ஸ் வந்து கோட் பண்ணணும். என்ன லெட்டர் அப்படின்றது கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணால் மட்டும்தான் ஃபர்தராக வந்து நம்ம இந்த பாராக்கடியெல்லாம் வச்சு மாத்ராஸ் எல்லாம் சேர்த்து படித்து பண்ணும்போது ஞாபகம் இருக்கும். இந்த பேசிக் லெட்டர்ஸை வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஞாபகப்படுத்தணும் அப்படின்னாக்கா, இந்த மாதிரி நம்ம வந்து இந்த 2 லெட்டரை ஜாயின் பண்ணி, அதாவது இதுலேருந்து மாத்ராஸ் எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம டிஸ்பிளே பண்ணியிருக்கிறதுல பார்த்தீங்கன்னா எதுலேயுமே மாத்ராஸே கிடையாது. அதாவது சிம்பிள் லெட்டர்ஸ், வெறும் உயிரெழுத்து மெய்யெழுத்து இது 2ஐயும் வச்சுட்டு நம்ம வந்து சின்ன சின்ன வேர்ட்ஸாக வச்சுருப்பாங்க. ஸோ அதை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம் எப்படி என்னன்றது. ஸோ இது க, இது வந்து என்னென்னா க ல. ஸோ க ல இது வந்து எப்பயுமே நம்ம ரிப்பீட் பண்ணணும். எப்படி தமிழ் படிக்கும் போது நம்ம அ ஆ இ அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு லெட்டராக சொல்லி திரும்ப திரும்ப சொல்லி படித்தோமோ, அதே மாதிரி ஹிந்திலையுமே இதே ப்ராக்டிஸ் தான் பண்ணணும். ஒன்று வந்து ஒரு ராட் மெமரி மாதிரி, இந்த லெட்டர்னால் இது தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கணும். ஸோ அதில் வந்து இப்போ 2 லெட்டர் வேர்டு வந்து பார்க்கலாம். 2 லெட்டர் வேர்டில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்ன லெட்ரு, க ல. ஸோ ரெண்டும் சேர்ந்தா கல். க ப்ளஸ் ல கல், கா ப்ளஸ் ல கல். இங்கே ப்ரொனன்சியேஷனும் கொடுத்துருக்கு கல். கல்லுனா நாளைக்கு அப்படின்னு அர்த்தம், இல்லை நேற்றுன்னு வரும். 2 இதுலேயுமே வருது. கல்லுனா நேற்று, இன்னைக்கு, நேற்று நாளைக்கு அப்படின்னு சொல்லி வரும். அந்த டென்ஸ் ஃபார்மில் நம்ம மாற்றிக்கணும். ஸோ இது வந்து க ப்ளஸ் ல அப்படின்னா கல். க ப்ளஸ் ல வந்து கல். ஸோ இது சொல்லணும், க ல கல், க ல கல், க ல கல் அப்படின்னு திரும்ப திரும்ப நம்ம சொல்லணும். அடுத்தது ச ப்ளஸ் ல, ச ப்ளஸ் ல சல், ச ப்ளஸ் ல சல், ச ப்ளஸ் ல சல். ச அண்ட் ல சேர்ந்தா சல். ச ல சல், ச ல சல், ச ல சல். நெக்ஸ்ட்டு ஜ, ஜ ப்ளஸ் லா, ஜ ப்ளஸ் ல, ஜ ப்ளஸ் ல ஜல், ஜ ப்ளஸ் ல ஜல், ஜ ப்ளஸ் ல ஜல், ஜ ல ஜல், ஜ ல ஜல், ஜ ல ஜல். நெக்ஸ்ட்டு ச, ச ப்ளஸ் ல, ச ப்ளஸ் ல சல், ச ப்ளஸ் ல சல், ச ப்ளஸ் ல சல், ச ல சல், ச ல சல், ச ல சல். நெக்ஸ்ட்டு த ப்ளஸ் ல, த ப்ளஸ் ல, த ப்ளஸ் ல தல், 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 த ல தல், த ல தல். நெக்ஸ்ட் வேர்டு ப ல பல், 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 ப ல பல். நெக்ஸ்ட் ஃப, ஃப ல ஃபல், ஃப ப்ளஸ் ல ஃபல், ஃப ப்ளஸ் ல ஃபல், ஃப. ஃப இந்த லெட்டர் என்னென்னா ஃப, ஃப ல ஃபல், ஃப ல ஃபல், ஃப ல ஃபல். நெக்ஸ்ட்டு ப, ப ப்ளஸ் ல பல், ப ப்ளஸ் ல பல், ப ல பல், ப ல பல், ப ல பல், ப ல பல். நெக்ஸ்ட்டு ந, ந ப்ளஸ் ல நல், ந ப்ளஸ் ல நல், ந ப்ளஸ் ல நல், ந ப்ளஸ் ல நல், நல், ந ல நல், ந ல நல், ந ல நல், ந ல நல். நெக்ஸ்ட் இது ஹா, ஹா ப்ளஸ் ல, ஹா ப்ளஸ் ல ஹல், ஹா. ஹான்னு சொல்கிறப்ப நம்ம உள்ளேருந்து சொல்லணும் ஹா, ஹா ப்ளஸ் ல ஹல், ஹ ல ஹல், ஹ ல ஹல். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஒவ்வொரு லெட்டர் ப்ளஸ் வேர்டு சேர்ந்தும்
இந்த 2 லெட்டர் வேர்ட்ஸ்லாம் ஃபார்ம் பண்ணி படிக்கணும். படிச்சிங்கன்னா இன்னும் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து எந்தெந்த லெட்டர் அப்படின்றது ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இதையும் பாருங்கள், பார்த்துட்டு கேட்டுட்டு திரும்ப நீங்களும் சொல்லி பாருங்கள். அப்போ தான் வந்து ப்ராக்டிஸ் ஆகும். லெட்டர்ஸ் தெரியாமல் நம்ம ஃபர்தராக எதுவும் பண்ண முடியாது. ஸோ கண்டிப்பாக பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.